இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற ப்ராடக்ட் இது தான், நல்லா பார்த்துக்கோங்க. டேய் ஏர்பட்ஸ் எங்கடா? நல்லா பாருங்க, கடிதத்தில் இதாக இருக்கு ஏர்பட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம இதை பற்றி நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. நான் அங்கே இதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கிளிப்ஸும் போட்டுக்கிறோம். நம்ம இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. திருப்பி ஒருத்தர் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். திரும்ப பேசுறேன் என்ன திரும்ப பேசுறேன் என்னடா கருப்பு கலர் டப்பாவா எடுத்துட்டு இருக்க வெளியே? டேய் அப்போ உடனே என்ன மஞ்சள் கலர் டப்பாவோட எடுப்பாங்க, கருப்பு கலர் தான்டா கொடுக்குறாங்க. ரைட்லா ரைட் இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமி. ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் இருக்குதுன்னா லிசன் டு நாய்ஸ் வித்தின் நாய்ஸ், அடுத்து அதோட லோகோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வேற இது என்னது, இதை எப்படி ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறது, எல்லாருக்கும் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ண தெரியும். இதெல்லாம் கொடுத்தா என்ன, சரி ஓகே எல்லோரும் கொடுத்துருக்காங்க. இதில் வாரண்டி கொடுத்துருக்காங்க. எத்தனை மாதம்னா இதில் சரியாக போன இல்லையா வாரண்டி, இதில் நமக்கு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி வாரண்டி. இது நான் மேனுவல் படித்து யூஸ் பண்ணுங்கள், படிக்காமல் யூஸ் பண்ணாதீங்க. மேனுவல் 2 சைடும் கொடுத்துருக்காங்க. மேனுவல் டபுள் சைட் மேனுவலும் இருக்குது. வேறு வாய்ஸ் டபுள், டேப் டு லெஃப்ட் இயர்ஸு, சார்ஜிங் ஃபார் 2 hours, வேறு வாரண்டி 1 year கொடுத்துருக்காங்க. இதில் இது இருக்குது வாரண்டி 1 year. வேறு ஒன்றும் இல்லை. வேறு இது கூட சார்ஜிங் அடாப்டர்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்துருவோம். ஓகே ஃபைனலாக நம்மளோட இதுக்கு வந்துட்டோம். நாய்ஸ் இயர்பட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இது சார்ஜர் வேறு ஒன்றும் இல்லை. சார்ஜர் கொடுத்துருவாங்க. என்ன கேட்கணும் சார், டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அடாப்டர் உங்கள்கிட்ட இருக்க அடாப்டரில் தான் நீங்கள் சார்ஜர் கொடுத்துக்கணும். அவ்வளோதான், வேறு நேரம் நம்ம இது பண்ணுவோம். இதான் நம்மளோட இயர்பட் மினி. சொல்ல மாட்டேன், இது வந்து இயர்பட்ஸ் மினி. இப்போ நம்ம இது உங்களுக்கு வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. இதோட ரேட் எவ்வளோனா, நான் வாங்கும்போது அது ஆஃபரில் இருந்துச்சு. எவ்வளோ வந்துச்சு, 1000, கரெக்டாக 1000 வந்துச்சு. 999, 1000 ஒரு ஆஃபர் வச்சு. இதில் நான் இயர்பட்ஸ் தான் காதில் போட்டிருக்கேன். இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ நம்ம இது மியூசிக் ப்ளே பண்ணி பார்த்துருவோம். கனெக்ட் ஆகிடுச்சு. சவுண்டு பீட் சவுண்டு கேட்குறோம். இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ஓகே. எப்படி ஒரு ரூமில் 5 ஸ்பீக்கர் வச்சு சவுண்டு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப இல்லாமல் மைல்டு நாய்ஸ் பேண்டில் இது எதிர்பார்க்குறது ரொம்ப இது நல்லா இருக்குது. அவ்வளோ இதில் நிறைய இது கொடுத்துருக்காங்க ஃபீச்சர்ஸ். என்னென்னா வால்யூம் கண்ட்ரோலுக்கு வந்து டேப் த லெஃப்ட் இயர் பட்டன் ஒன்ஸ், ஆன்சர் அண்ட் எண்ட் ஏ கால் டு டேப் ட்வைஸ் ஆன் ஈச் எய்தர் இயர்ஃபோன்ஸ். இதென்னா 2 இயர்ஃபோன்ஸ்லையும் டபுள் டேப் பண்ணணும். அடுத்து ரிஜெக்ட் கால்ஸ் வந்து 2 seconds வந்து அமைத்தி பிடிச்சா ரிஜெக்ட் கால்ஸ் ஆகிடும். வாய்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஐயோ என்னடா ஆயிடுச்சுடா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா? ஆயிடுச்சுடா ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். புலவுல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில். டச் த எய்தர் சர்ச் த்ரைஸ். நீங்கள் 3 தடவை இது பண்ணிங்கன்னா வாய்ஸ் அசிஸ்டண்ட் ஆன் ஆயிரும். இப்போ நான் தெரியாமல் தொட்டேன், என்ன ஆடாச்சுன்னு தெரியல. பார்ப்போம். இந்த அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்கோன்னா கரெக்டு தான். ஐயோ என்ன கரெக்ட் ஆச்சு. கேஸ் சார்ஜிங் டைம் வந்து 2 hours. கேஸ் வந்து சார்ஜ் பண்ணும்போது எப்போவுமே இயர்பட்ஸ் 2மே உள்ளே இருக்கிற மாதிரி சார்ஜ் கொடுத்துக்கோங்க, இல்லைனா என்ன ப்ராப்ளம் ஆகும் தெரியாது. பவர் சிங் ஓகே அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நாய்ஸ் பேண்டுக்கிட்ட இருந்து இது ரொம்ப இதாக இருக்குது. பட்ஜெட் லெவல் ஓகே, இது ஒரு நல்ல காம்பேக்டான ஒரு திங்ஸ் தான். ஸோ எல்லாம் நான் சொல்லிட்டே நினைக்கிறேன் ஏதோ ஃபியூச்சர்ஸ் எல்லாம். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மெயினாக ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அவ்வளோதான். தேங்க்யூ.
Bye.